அது எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுடைய வருத்தங்களை எல்லாம் காதுலயே வாங்காம அது ஒரு செய்தியா கடந்து போயிட்டு அதெல்லாம் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில நடக்காதுங்கிற திமிர்ல ரொம்ப அலட்சியமா அந்த விஷயத்த மைண்டுக்கே கொண்டு போகாம இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த விஷயத்தோட தீவிரத்தை செவனிலேயே அரைஞ்ச மாதிரி உரைய வைக்கிறதுல நம்ம கோபிநாத் அண்ணன் கில்லாடி. இந்த விஷயத்துல இவரை ஒரு விளிம்பு நிலை மக்களோட வக்கீல்னு கூட சொல்லலாம்.